பாத்தியாப்பா மகா கருமிப்பா இந்த பொண்ணு. இல்லைங்க, இன்னும் வடை பூரி இட்லி இதோ வந்துருச்சு. உங்க மாமா வந்திருக்காரு. மாமா யாரு? அவர் காதுல விழப்போகுது. பயம் அன்னைக்கு நடங்கல குளியா வந்திருக்கான். ஆப்பிள் ஜூஸ் பாய், ஆப்பிள் ஜூஸ் கொண்டா ப்ளீஸ். இந்த உலகத்துல இதுதான் நியாயமா நடக்குது, எல்லாமே தப்பு தான் நடக்குது. சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்க. போன உடனே வந்துடுறேன். பரவாயில்லம்மா, அவர் ஒண்ணும் இப்படி தப்பா நினைக்க மாட்டாரு. பெரிய வீட்டு பிள்ளை என்னமா அதை வருத்தப்படுற? சே சும்மா இருமா, வா வா. கண்டிப்பா வந்துருவாரு, மறுபடியும் வந்துருவாரு. என்னடா அவ்வளவு அலட்சியம்? நான் தான் சொன்னேனே, அக்காளும் தம்பியும் திட்டம் போட்டு செய்த வேலை அவ்வளவு. என்னடா முறைக்க? ஐயோ அடிக்காதீங்க. இவனை நீங்க அடிச்சிருக்கிற எங்க குலத்துக்கே இவன் ஒருத்தன் தானே இருக்கா. இந்த சொத்து தானே உங்களுக்கு வேணும், எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கங்க. எத்தனை கையெழுத்து வேணுமோ போட சொல்றேன். ஆனா என் தம்பிய மட்டும் தயவு செய்து அடிக்காதீங்க. என்ன ராமு, ராமு உன்னை இழந்துட்டு என்னால உயிரோட இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. அவன் உயிர் அவரதில்ல, அவனுக்காக யார் வந்தாலும் சரி. உங்க அம்மா பெண்களின் தெய்வம். எத்தனையோ இயற்கை கோளாறுல இப்படி ஒண்ணு. போக மாட்டேங்க, வாழ்வோ சாவோ இனி உங்களோட இருப்பேன். உங்களை சந்தோஷமா வாழ வைக்க வேண்டியது என் பொறுப்பு. குட் நைட். குட் நைட்.